சினிமாலை வீவர்ஸ். இன்னைக்கு நாங்கள் டியூனப்ல என்ன படம் பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, துடிக்கும் கரங்கள் அப்படின்னு ஒரு படத்தோட ட்ரெய்லர். ஓகே, இது யார் நடிச்சிருக்கா, என்ன மாதிரி அப்படின்ற விஷயத்த நாங்கள் பார்க்கலாம். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா 1983 நினைக்கிறேன், சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவருடைய துடிக்கும் கரங்கள் அப்படின்ற ஒரு படம் வந்து வெளியே ஆகிருந்துச்சு. ஸோ அந்த படத்துக்கு அப்புறமா அந்த டைட்டில் வந்து இவங்க வந்து வாங்கியிருக்காங்க. ஸோ இந்த படத்தில் வந்து நம்ம ஹீரோவா விமல் வந்து பண்ணியிருக்காங்க. நீண்ட நாட்களாக வந்து இந்த படம் வந்து ரிலீஸ் ஆகலாம் அப்படின்ற மாதிரி எதிர்பார்க்கப்பட்டது. இப்போ செப்டம்பர் 1 வந்து ரிலீஸ் ஆக போகுது அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு. சரி, இப்போ பார்த்தீங்க சொன்னால் இந்த துடிக்கும் கரங்கள் படத்துக்கு முன்னாடி நம்ம விமல் வந்து விலங்கு அப்படின்னு ஒரு வெப் சீரிஸ் பண்ணிதான் சூப்பர் டூப்பர் ஹிட் ஆயிருந்துச்சு. அதுக்கப்புறம் நல்ல படங்கள் பண்ணுவாரேப்பா என்னப்பா அப்படின்ற மாதிரி எதிர்பார்க்க டைமில் குலசாமி அப்படின்னு ஒரு படம் வந்துச்சு. அந்த படம் வந்து பெருசாக இருக்க கை கொடுக்கல. அதுக்கப்புறம் வந்து தெய்வமச்சான் அப்படின்னு ஒரு படம் வந்துச்சு. அதுவும் அவருக்கு ஒரு கொட்டால என்னடா இப்படி போகுது அப்படின்ற மாதிரி இருந்த டைமில் தான் இப்போ இந்த துடிக்கும் கரங்கள் வந்து ட்ரெய்லர் வெளி ஆகியிருக்கு. இந்த ட்ரெய்லர் பார்த்தீங்க சொன்னால் பறக்க பறக்க விரட்டி விரட்டி வெளுப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி தான் விரட்டி விரட்டி வெளுத்துக்கிட்டு இருக்கிறாரு. இதில் வந்து ரொம்பவுமே இந்த ஜானர் இந்த படம் பார்க்கக்குள்ள நமக்கு தெரியும் முழுக்க முழுக்க ஆக்ஷன் த்ரில்லராக வந்து வெளியாகிருக்கு அப்படின்ற மாதிரி இருக்கு. இந்த படம் பார்த்தீங்கன்னா ஒரு மதுரை பேஸில் இருக்க மாதிரி தான் இருக்கு ட்ரெய்லர் பார்க்கக்குள்ள. அதாவது ஆரம்பமே வந்து ஒரு கடை ஷாப்பை மூடிட்டு ஒரு மனுஷனுக்கு மேலே ஒரு பையன் ஏறி அந்த கதவை மூடுதான் அங்கே உள்ள வந்து பஞ்சு பறக்கிறதுக்கு குத்து வர மாதிரியான சீன்ஸ் தான் ஸ்டார்டிங்லேயே வச்சுருந்தாங்க. பார்க்குறதுக்கு நல்லா இருந்துச்சு, ஷார்ட் நல்லா இருக்கு அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னு சொன்னால் அங்கே ஒரு இளம் பெண் வந்து இறந்து போகிறாங்க. அந்த இறந்து போன பொண்ணு வந்து சூசைட் பண்ணிட்டாங்களா, தற்கொலையா, இந்த மாதிரி இயற்கை மரணமா அப்படின்ற மாதிரிலாம் இருக்கும் இல்லையா. அதை போஸ்ட்மார்டம் ரிப்போர்ட்டில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அவங்க வந்து இயற்கை மரணமும் இல்லை, அது வந்து சூசைடாக இருக்கலாம் இல்லைன்னா கொலையாக இருக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்தை கண்டுபிடிக்கிறாங்க. ஸோ அந்த கொலைக்கு யார் காரணமாக இருப்பாங்க அப்படின்ற கண்டுபிடிக்கிற ஒருத்தராக வந்து இவர் வந்து ஹீரோ எப்பவுமே அதை தானே பண்ணுவார் இல்லையா. அதை வந்து இங்கே இவர் பண்ணுறாரு. அதை வந்து அவர் சரியாக பண்ணியிருக்காரா இல்லையான்றது படம் ரிலீஸ் ஆன பிறகு தான் தெரியும். இந்த படத்தில் இவருக்கு ஜோடியாக பார்த்தீங்கன்னு சொன்னால் மும்பை மாடல் மனிஷா வந்து நடிச்சிருக்காங்க. காமெடியான சதீஷ் வந்து கை கோர்த்திருக்காரு. அதே போல் சுரேஷ் மேனன் வந்து முக்கியமான இடத்துல நடிச்சிருக்காங்க. படத்துக்கு வந்து ராகவ் பிரசாத் அப்படின்றவர் வந்து இசையமைச்சிருக்காரு. அடடடா படத்தை யார் இயக்குனாங்க அப்படின்னு ஒரு விஷயத்தையே நான் சொல்ல பாருங்க. இந்த படத்தை பார்த்தீங்கன்னு சொன்னால் வேலுதாஸ் அப்படின்னு ஒருத்தர் தான் இயக்கி இருக்காரு. ஆக மொத்தத்தில் சரிகமாக வந்து இந்த ட்ரெய்லரை வந்து வெளியிட்டு இருக்காங்க. செப்டம்பர் 1 ரிலீஸ் ஆக போகுது. இப்போ நாங்கள் பார்த்தோம்னா இந்த ட்ரெய்லர் அப்படி என்னப்பா முக்கியமான விஷயங்கள் எப்போ அந்த படத்தை போய் பார்க்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆரம்பத்துலேருந்து கடைசி வரைக்கும் த்ரில்லராக அதே போல் ரொம்ப சூப்பராக ஃபைட் பண்ணக்கூடிய ஒருத்தராக வந்து வளம் வந்துட்டு இருக்காரு அப்படின்ற மாதிரி இருக்குது. விமல் அங்கங்கே சூப்பரான வந்து பெர்ஃபார்ம் பண்ணி இருக்காரு. பார்க்குறதுக்குமே நல்லா இருக்குது. ஸோ விமலை நாங்கள் இப்படி தான் பார்க்கணும் அப்படின்ற மாதிரி இருக்குது. படத்தில் இதோட நல்லா பெர்ஃபார்ம் பண்ணியிருப்பார் அப்படின்ற மாதிரி தெரியுது. இந்த படம் வந்து ஒரு கஞ்சா கடத்தல் அதில் இருக்கிற சில விஷயங்களை கண்டுபிடிச்சு இப்போ ஒரு நாட்டுக்கும் வீட்டுக்கும் வந்து மது வந்து கேட்டுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி அந்த ஊரில் இருக்க ஒரு நல்ல மனுஷனா இவர் வந்து அதை கண்டுபிடிச்சு அவங்கள வந்து பழி வாங்குற மாதிரியான ஒரு விஷயம், அவங்களுக்கு ரிவெஞ்ச் பண்ணுற மாதிரி நிறைய பேரை கொள்றதும் அந்த மாதிரியான சில விஷயங்கள் வந்து நடக்கும். அதை கண்டுபிடிக்கிற ஒருத்தவங்க. அப்புறம் அதே போல் ஒரு ஹீரோயின் வராங்க, லவ் பண்ணுறாங்க. லவ்வுக்கு முன்னாடியே அந்த பொண்ணுக்கு வந்து அதிக அழகாக இருக்கவங்க, ரொம்ப படித்தவங்க, ரொம்ப வசதியான இருக்கவங்க வந்து தேவையில்லை அப்படின்ற மாதிரி அவங்க டிசைட் பண்ணுறாங்க. அப்படி தான் இவர் இருக்கிறன்ற மாதிரி எப்போவுமே சம்மந்தமே இல்லாத ஒரு காமெடி பண்ணுவார் இல்லையா சதீஷ், அந்த மாதிரி ஒரு விஷயத்தை வந்து அவர் பண்ணியிருக்காரு. ஸோ பார்க்குறதுக்கு ஓகே, ட்ரெய்லரில் இந்த விஷயம்லாம் சொல்லியிருக்காங்க. ஆக காதல், கலாட்டா, காமெடி ப்ளஸ்ஸு த்ரில்லரு, ஆக்ஷன் அப்படின்ற மாதிரி பிளாக்ல தான் இந்த படம் வந்து வெளியாக போகுது. துடிக்கும் கரங்கள் வரப்போகுது. அதை பார்த்து நாங்கள் எங்களுடைய இதயங்கள் துடிக்குதா கை துடிக்குதா அப்படின்றத பொறுத்தது பார்க்கலாம். ஆக செப்டம்பர் 1 படத்துக்கு நாங்கள் தயாராகும். அதுக்கு முன்னாடி இந்த ட்ரெய்லரை பார்க்காதவங்க ட்ரெய்லரையும் பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் கீழே இருக்க பெல் ஐக்கோனையும் நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. சினிமாலை யூடியூப் சேனலில் இது வரைக்கும் நீங்கள் யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணலன்னு சொன்னால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸுக்கும் நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். கோலிவுட் தொடங்கி ஹாலிவுட் வரைக்கும் உடனுக்குடனான அனைத்து சினிமா செய்திகளையும் தெரிந்து கொள்ள சினிமாலை யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் Facebook, Twitter, Instagramமில் cinemaalai.com ஃபாலோ பண்ணுங்க.